வெல்கம் பேக் டு இன்னொரு புது வீடியோ. ஹாய் ஃபேமிலி. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம்னு சொல்லலாம். நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, 10 சிக்கன் வந்துட்டு பம்மி மேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சும்மா புழுகிருப்பா. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக் பண்ணோம். அந்த சிக்கன் வந்துட்டு ஓரளவுக்கு இல்லை, அளவுக்கு மேலே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த 10 சிக்கனை வந்துட்டு நம்ம இங்கே கொட்ட போகிறோம். ஓகேவா? இது வந்துட்டு ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் விரிச்சு வச்சிருக்கோம். பெரிய பிளேட் எது இல்லாதனால இதை கொட்ட போகிறோம். யார் அதிகமான சிக்கன் சாப்பிட்றாங்களோ, ஓகேவா, நாங்கள் 3 பேர் மட்டும் இல்லை, இந்த மேட்ச்ல வந்துட்டு இன்னும் 2 பேர் கலந்துக்க போறாங்க. யார் அதிகமான சிக்கன் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாய்க்கு மேல நம்ம ஒரு பிரைஸ் கொடுக்க போறோம். ஓகே, 1000 ரூபாய் இல்ல ஒரு 10000 வச்சுக்கலாம். ஓகேவா? 10000 ரூபாய் 10000 ரூபாய் கிஃப்ட். யார் அதிகமான சிக்கன் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு 10000 ரூபாய் கிஃப்ட். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ சிக்கன் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி ஃபர்ஸ்ட் இதுக்குள்ள இங்கே கொண்டு வந்து வச்சிடலாம். வச்சதுக்கு அப்புறமா யாரெல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் வரீங்க? கார்த்தி, அப்சனா, ஜேவி கேமரா பார்க்கணும். ஓகே, அப்போ லாஸ்ட் நீ சாப்பிட்டுக்கோ. ஜேவிக்கு தனியா ஒரு போட்டி வச்சிடலாம். ஆமாம், தனியாக ஒரு போட்டி. ஓகே, சிக்கன் எடுப்போமா? அப்போ ஸோ இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் சாப்பிட்ற போட்டிக்கு வந்திருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸ். இவங்க தான் வந்துட்டு ஆகுனதும் கூட. ஸோ யார் வந்துட்டு அதிகமாக சாப்பிட்றாங்களோ, ஓகேவா, அது எப்படி என்றது யார் அதிகமாக சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோழி பீஸா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பீஸா தனியாக ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது கட் பண்ணியே எடுத்துக்கலாம். நான் பிச்சாச்சி பிச்சை எடுத்தியா? இவ்வளோ பெரிய கோழி கொடுத்துட்டீங்க. அப்போ ஆளுக்கு வந்துட்டு ஒவ்வொரு கோழி யாரு வந்துட்டு ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறமா இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த கோழி வந்துரும். ஓகே, ஸோ இந்த கோழி எப்படி வந்திருக்கு? இங்க இவன் சின்ன பையன் இருக்கான், அதனால நீ எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் சாப்பிடணும். லாஜிக். சரி, ஓகே, ஆரம்பிப்போம். 3 2 1 ஸ்டார்ட். இருங்க, மைனஸ் எல்லாம் யாருக்கு வேண்டாமா? வேண்டாம், எனக்கு வேணும். அவன் மைனஸ் எல்லாம் இல்லாம சாப்பிட மாட்டானே. இங்க கிட்டா என்ன மைனஸ் இது? பரவாயில்ல, நல்லா வந்திருக்கே. நல்லா வந்திருக்கு. நல்லா வந்திருக்கு. நல்லா இருக்குல்ல? டேஸ்ட் சூப்பரா இருக்கு. நம்ம தான் சமைச்சோம் டவுட்டா இருக்கு. அதுதான், அது பொறுத்திருந்து கிடச்சனால அது வந்துட்டு அப்படியே தூங்குது நமக்கு. மத்தியானத்துல இருந்து சாப்பிடல நாங்க. நானும் ஏதோ ட்ரையா ஒரு மாதிரி இருக்குன்னு நினைச்சேன். வர என்னன்னா நல்லா இருக்கு. சமைச்சது நாங்கள்ல, சூப்பரா இருக்கும். அது என்னமோ உண்மைதான். வாய்ஸ் குக்கிங் இது. என்னென்ன சொல்றோம் பாருங்க. இவதான் மெயின் பார்ட்டிசிபென்ட், சாரி மெயின் குக்கு. ஓ, மசாலா பண்ண நிறையா. குக்கி நீ குக்கர். ஃபர்ஸ்ட் பீஸ் முடிச்சிட்டேன். பெரிய ஆள் தாண்டோய். நான் மொத்த கோழி உறிஞ்சி எடுத்துடலாம் நினைச்சேன் ப்ரோ. ஏதாச்சும் பேசு. வெறும் சாப்பிட்றது மென்றது மட்டும்தான் இருக்கு இதுல. யார் ஜெயிச்சாலும் 1000 ரூபாய் தரப்படும். ஓகே, எனக்கு தெரிஞ்சு கார்த்தி தான் 1000 ரூபாய் வாங்கிட்டு போவான்னு நினைக்கிறேன். ஏன் கார்த்தி? இங்க பாரு, ஜூசி ஜூசியா? ஜூசி ஜூசி சிக்கன். ஜூஸியா? அதனால ஜூஸ் நான் குடிச்சிடலான்றீங்க. நம்ம சிக்கன் சாப்பிட்ற ஸ்மெல்லு அந்த பூனைக்கு தெரிஞ்சிருச்சு. சொகைல் மாமா தான் வின்னுறாங்க. நீ என்னை யோசிக்காத, நீ யோசிக்காம சாப்பிடு. நீ கொஞ்சம் அப்பப்போ பல்பு வாங்குறது. முத்து, ஏன் முத்து மாமாட்டு? ஸோ ஒரு வேளை வந்துட்டு சில இடத்துல வந்துட்டு வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஓகேவா? பம்மிக்கெல்லாம் சில இடத்துல வேகாமல் இருக்கு. ஏன்னா நம்ம சமைச்சிருக்கோம்ல. இல்லை, கோழி பெருசுடா, உள்ளெல்லாம் வேகாது. நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம் சமைக்கிறதுல. அதுதான் உண்மை. என்ன பண்ணோம், நம்ம வந்துட்டு பேசிட்டு சாப்பிடணும். அப்போ வச்சு உறிஞ்சிட்டு இருக்கான் கார்த்தி. நிறைய தப்பு பண்ணிட்டோம். என்ன பண்ணால் ஃபஸ்ட்டே வந்துட்டு மெஷ்ஷை போட்டிருக்கணும், அதை போடல. இல்லை அப்படின்னா பீஸை கட் பண்ணி 2 சைடு வந்துட்டு வேக வச்சிருக்கணும், அதுவும் பண்ணல. முழு கோழியாக வச்சனால என்னாச்சுன்னா இந்த முழு கோழி எதுவுமே கரெக்டாக வேகாத மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் வெந்திருக்கு. இல்லைன்னா கட் பண்ணி வச்சிருக்கணும் சென்டரில் 2 பீஸா. இல்லை, ஆனால் மேலே எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஆமாம், உள்ள வேகலை. உங்களுக்குமா? யோசிப்பீங்க இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே வேஸ்ட் ஆகாது. கார்த்தி வீட்டுக்கு கொஞ்சம் போயிடும், என் தங்கச்சி வீட்டுக்கு கொஞ்சம் போயிடும். இங்கே நாங்கள் சாப்பிட்டு மிச்சம் வரது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாறனுக்கு போட்டுருவோம். எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஐயோ, ஜேவி மாறன்ட்டோமே. என்ன கார்த்தி ஸ்லோ ஆகுது? அமௌண்ட் இல்லை. சின்ன சின்ன பீஸா சாப்பிடும்போது தெரியாது. இது முழுசா இப்படி வச்ச உடனே இந்த மாதிரி இருக்கு. ஆரம்பத்தில் டேஸ்ட்டாக தெரிஞ்சது, இப்போ ஒரு மாதிரி இருக்கு.
பாருங்களா 2வது பீஸுக்கு போயிருப்பாரு நேரத்துக்கு. உங்க அப்பாவா? அவங்க அப்பா எங்க பண்ண வேண்டியதானே. எனக்கு மயனேஸே வேண்டாப்பா. யாருக்கு கொடுத்தா? இப்பதான் 2வது தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது வேணுங்கிறான். ஓ வேணும்னு இன்டைரக்டா சொல்றான் வேண்டான்னு. சரி வேண்டானா வேண்டாம், சாப்பிடாதடா. வேண்டாம்ல. ஏன் என்னாச்சு? வின் பண்ண வேண்டாமா? என்ன பண்ண வேண்டுமா? கருகிருச்சு. அது டேய் எடு. பீஸ் தான். இந்த இது உன்னோடது தான். இந்த அழிவுறல மாமிட்ட நீ. இப்படி வைக்கிறான். முத்துக்கு வேற டிராயிங் காம்படிஷன் இருக்கு நாளைக்கு. சிக்கன் மட்டும்தான் கண்ணில் தெரியும். இதான் வரைஞ்சி வைப்பியரி. ஏ முத்து சிக்கன் தான் வரேன். சூப்பர். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் பேக் வாங்கப்பா, எனக்கு வந்து 1000 ரூபா வேண்டாம். இல்லை 10,000 ரூபா, 10,000 எனக்கு வேண்டாம். அப்படியா? ஆமாம். அப்ப இன்னும் 3 பேர் அதிகமா சாப்பிட்டுருக்க அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஆமாம். அப்ப 3 பேர் காம்படிஷன்ல இருக்கோமா இல்ல? ஆமாம் 3 பேர் இருக்கீங்க. இல்ல யாரு யாரு? பேர் அவர்களும் சாப்பிட்டுட்டு இவங்களும் சாப்பிட்டு இருக்கோம். ஏன்னா அவனுக்கு பிச்சு கொடுத்தேன்டா. ஏன் முத்தோட அம்மா தான் இங்க பாரு எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவதான் ஃபர்ஸ்ட் வின்னர். அப்படியே உயிரோட ஆனா எலும்பு மட்டும்தான் இருக்கு. அதையெல்லாம் அதுலயே இருக்கு. எலும்பு மட்டும் உருவி வச்சுட்டு இருக்கே நீ. இல்ல சாப்பிட்டுருக்க நீ. எனக்கு போதும். இதுக்கு மேலே சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, எந்திரிக்க மாட்டேன் நாளைக்கு. தோத்தாலும் ஜெயிச்சாலும் கோழியை முழுங்கு. கூலே முழுங்க. தோத்தாலும் ஜெயிச்சாலும் கோழியை முழுங்கண்டா. மம்மி எனக்கு ஒரு பிளாக் டீ இல்லைன்னா ஒரு டீ வேணும். ஆனால் நீங்கள் மாறன் செம ஜாலியாக இருக்க போகிறோம். ஆமா, மாறனுக்கு தான் இன்னைக்கு வேட்டை. மாறனுக்கு வேட்டை. அப்புறம் வெளியே ஒருத்தி சுற்றிட்டு இருக்கா, ஒரு நாய். அந்த நாய்க்கு கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி. ஆரஞ்சுக்கு ஆரஞ்செல்லாம் வேறு லெவலில் திங்க போகுது. அநேகமாக கார்த்தி தான் வின் பண்ணுவான்னு நினைக்கிறேன். கார்த்தி பாரு, எங்கள் பாரு மம்மி. மம்மியோட அக்கௌண்ட்ல இருந்தால் 10,000 எடுத்து தரப்பேன். அது மாதிரி அப்படியே இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை. நீ தானே சொன்ன. எல்லாம் முடியல. இப்போ யார் தெரியுமா ஒரிஜினல் வின்னரு? கொடுத்தது மொத்தமாக முடிச்சது முத்து தான். ஆமா. முத்துக்கு 10,000 ரூபா கொடுத்துடலாமா? என்ன பண்ணுவேன் 10,000 ரூபா வச்சுட்டு? கணக்கு செலவு பண்ணுவேன். என்ன செலவு பண்ணுவேன்? வண்டிக்காரன். வண்டிக்காரனா? எந்த வண்டிக்காரன்? ஆட்டோக்காரன். ஆட்டோக்காரனுக்கு கொடுத்துருவியா? எதுக்குடா ஆட்டோக்காரனுக்கு? நான் ஆட்டோ ஆகி நீ ஆட்டோ வாங்குவ. நீ ஆட்டோ வாங்கி ஆட்டோக்காரன் ஆயிடுவ இல்லையா? அவன் ஆட்டோக்காரன் ஆயிடுவான். அப்புறம் எல்லாருமே காசு கொடுத்து ஆட்டோ ஓட்டி கோடீஸ்வரன் ஆக போற நீ இல்லையா? அதான் கொட்டாய் கலெக்டர் ஆக போறேன். கொட்டாவி கலெக்டர் வந்துட்டு இப்போ ப்ரமோஷன் ஆகி ஆட்டோ டிரைவர் ஆக போற நீ இல்ல? அப்போ முத்து வந்துட்டு இப்போ கொட்டாவி கலெக்டரா இல்லை ஆட்டோ டிரைவரா? ஆட்டோ டிரைவர். ஆட்டோ டிரைவர் இல்லையா? 10,000 வாங்கி போய் ஆட்டோ வாங்க போற இல்லையா? ஓ அதான் உங்க வேலையா? நம்மளுக்குலாம் அதுதான் வேலை. அதான் வேலை. நம்மளும் வாங்கிடலாம். ஒரு 2 ஆட்டோ வாங்கி ஆட்டோ வாங்கிடலாம். குடல் மாதிரி வருது இல்ல? 2 ஆட்டோ வாங்கி சாப்பிடாத. நாங்களும் ஓட்டுறோம் முத்து கூட சேர்ந்து. நல்லா நல்லா ஃப்ரை ஆன சம்பாதிக்கலாம். இந்த சைடு மட்டும் சாப்பிடு. எவ்வளவு சம்பாதிக்கலாம் ஒரு நாளைக்கு ஆட்டோ ஓட்டினா? 200 rupees. 200 rupees வச்சு எவ்வளவு பண்ணலாம் இல்லையா? தக்காளி வாங்கலாம் 1 கிலோ. டேய் அப்ப எனக்கு தெரிவியடா சாக்லேட் எல்லாம் வாங்குற காசு. தக்காளி கடை வச்சுக்கோடா பேசாம. உங்களுக்கு 3 காசு. 3 காசு தெரிவியா? 3 பைசா கொடுப்போம் நம்ம. 30 காசு. 30 காசு. 30 லட்சமா? 30 பைசா. பமிக்கு 30 பைசா. மாமாக்கு உங்களுக்கு 200. எனக்கு மொத்தமா கொடுத்துருவியா 200? எனக்கு 100. ஓ ஓகே. அப்சானாக்கு நீ சம்பாதிக்கிறதே 200. 300. ஓகே. சோட்டுக்கு 400. ஏன் உனக்கு 400? அது ஆட்டோ ஓட்டுனா ஒரு நாளைக்கு 1000 rupees சம்பாதிப்பேன் இல்லையா? ஆமா. சார் கெத்துடா. அப்போ ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்துடலாம் முத்துக்கு. அப்போ முத்து தான் வின்னர். 10,000 ரூபா முத்துக்கு. நீ ஒரு பீஸ் மட்டும் சாப்பிட்டா போதும் முத்து. எந்த பீஸ் சாப்பிட சொல்லலாம்? அவன் இதுவே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ எக்ஸ்ட்ராக்கு மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்கேன். முத்து அடுத்து எந்த பீஸ்?
எனக்கு பீஸ் வேண்டாம். நீ தானே சிக்கனுக்காக மத்தியானத்துல இருந்து வெயிட்டிங்ல இருந்த. சிக்கன் வேணும் சிக்கன் வேணும்னு நான் ஒன்னையும் சிக்கன் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தேன். ஒரு சிக்கன் வேணும் தான் இருந்துச்சு. அதுல இங்கெல்லாம் மிச்சம் இருக்கு பாரு. கடிச்சு சாப்பிடுறது கடி. ஐயோ பிளாக் கலர்ல நான் சாப்பிட மாட்டேன். ஏய் அல்ஃபாம்லாம் நீ சாப்பிடுவீடா? அதுவும் Black கலர்ல தானே இருக்கும். வாங்கி எடுத்து போடு முத்து போடுங்க முத்து. நெருப்பு இது நெருப்பு. நெருப்பெல்லாம் இல்ல. நீ டேய் அது சாப்பிட்டா நீயும் நெருப்பு விடுவ வாயில. ஊதுனா போதும் அப்படியே தீ வரும் வாயில இருந்து. டிவில பாத்துட்டீங்களா அந்த மாதிரி நீ விடுவ. சாப்பிடு. டிராகன். டிராகன் தான். சாப்பிடு. சாப்பிட்டு இப்ப நெருப்பு போட்டு காமி எங்களுக்கு. நெருப்பு தான் விடணும் சரியா? அந்த பீஸ் ஒன்று எடுத்துக்கோ. சரியா? எடுத்து சாப்பிட்டு நெருப்பு போட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி நெருப்பு வருதுன்னு. நெருப்பு வரல, ஸ்மெல்லு தான் வருது. முத்து ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது முத்து. கொஞ்சம் தண்ணி கொடுங்க அதான் தேவைப்படுது. அதான் தேவைப்படுது இல்லையா? எப்படி தெரியுமா பேசுறான்? இந்த ஹாலிவுட் படத்துக்கு டப்பிங் கொடுப்பாங்கல்ல. நீங்களும் உங்களுக்கு இப்போ சாப்பிட்டு இருக்கீங்க. சாப்பிட்டு நீ வச்சிட்டியா? கொஞ்சம் கஷ்டமா மாட்டேங்குது. எப்படி பார்த்தாலும் கார்த்தி தான் வின்னர். கார்த்தி தான் வின்னர். நம்ம அதான் எவ்வளவு முத்துக்கு ஒரு 5000 கார்த்திக்கு 5000 கொடுத்துடலாம் பாமி. நான் வின்னர் ஆயிட்டேனா அப்ப? நீ வின் ஆயிட்ட. நீ அதிகமா சாப்பிட்டுக்க பாத்துக்கோ. நெஞ்சு கறி பாதி சாப்பிட்டுருக்கீங்க நீங்க. நான் அதெல்லாம் தொடவே இல்லை. நானும் பாதி சாப்பிட்டேனா? பாமி தொடவே இல்லை. இங்க பாரு. இங்க இதா. அப்புறம் இங்கெல்லாம் என்னமோ இருந்துச்சுதா. நைட் உனக்கு இதான் சாப்பாடு பாமி. மிச்சம் யார் வச்சிருக்கீங்களோ நைட் அவங்க தான் சாப்பிடணும் சொல்லிட்டேன். எதுவும் வேஸ்ட் பண்ண நான் அனுமதிக்க மாட்டேன். ஓகே? நான் என் பையன் மாறுனு கொடுத்துட்றேன். நீ என்னமோ பண்ணு. மிச்சம் இருக்காது நைட்டு டின்னர் வச்சுக்கோ. நான் மாறுனு கொடுத்துட்றேன். நான் என் புள்ள நிக்கி கொடுப்பேன். நிக்கலாம் சாப்பிடாது. அவளை விட பெருசா இருக்கு பாரு கோழி. நான் இதை வச்சு நாளைக்கு சாப்பிடுவேன். ஓகே. நானும் மாறுனு கொடுப்பேன். ஃபர்ஸ்ட் நான் புக் பண்ணிட்டேன் மாறுனேன். டேய் ஐயோ வச்சுக்கிட்டு என்னோட சவுண்ட் போடுது. அவ்வளோ சத்தம் போடுவேன். சிங்கம் மாதிரி ஒரு சத்தம். சிங்கம் மனுஷன் மாதிரி ஆகவே மாட்டல்ல நீ. சிங்கம் மாதிரி கழுகு மாதிரின்னு சொல்லிட்டு ஆளாளு காக்கா கழுகுன்ட்டு. யாரும் மனுஷன் ஆக வேண்டாம். ஏண்டா சரி ஃபாரஸ்ட் போயிடலாம்ல. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து நான் ஃபாரஸ்ட் போறோம். ஒரு பீஸ் கவர்ல போட்டு அமுச்சு விட்டுரு. சீக்கிரம் ரெடியா போலாம். ஐ கீழே அங்க வச்சு சாப்பிடுறோம். இந்த பீஸ் போதும்ல அவனுக்கு. இது எடுத்துக்கிறீல்ல? இல்ல இந்த கோழி எடுத்து மாமா சாப்பிட்ட கோழி எடுத்து போய்க்கோ முத்து. ஐயோ அந்த ஸ்மெல்லுக்கு புலி சிங்கம் எல்லாம் வந்துச்சுன்னா ஐயோ முத்து அந்த கோழி போட்டு ஓடிடுவான். ஏன் முத்து? சவுண்ட் இல்லாம கவர் ஓபன் பண்ணி சாப்பிடணும். அந்த சவுண்ட் அந்த ஸ்மெல்லுக்கு எல்லாம் சிங்கம் எல்லாம் வந்துரும். எப்படி சாப்பிடுவ நீ? சவுண்ட் இல்லாம காட்டு. சவுண்ட் இல்ல. தான் சவுண்ட் இல்லாம சாப்பிடுறதா? வாயில ஒண்ணுமே இல்லாம சாப்பிடுற நீ. ஏதாவது போட்டு சாப்பிடு. ஏன் முடியல. ரொம்ப நேரமா அதுல இருந்து அந்த நரம்பை பிச்சுக்கிட்டு இருக்கோம். வரவே மாட்டேங்குது கோழியோட நரம்பு. முத்து பலசாரிடா. புளியெல்லாம் வந்து சரி இப்போ ஒரு முடிவுக்கு வா. வின்னர் கார்த்தி. winner. முத்துக்கு 5000 ரூபா, கார்த்திக் 5000 ரூபா. நீங்க எழுது அப்படியே உட்காருங்க. நான் கை கிட்ட 5000 ரூபா கொண்டு வந்து கொடுத்துறேன். ஓகே? ஓகேடா முத்து? இப்போ நானு நீ ஃபெயில். என்னோடதுல எல்லாம் அப்படியே இருக்கு. இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடிக்கல. 5000 ரூபா ரெண்டு பேருக்கு கொடுத்து பாத்தீங்க அப்படினா டேய் இப்போ ஃபர்ஸ்ட் செர்ச்ல போடுடா. எதை வெய்யாது. டேய் கிளிஸ்டான்டா. கிழிச்சிட்டான். அதா. டேய் கிளிஸ்டா. டேய் வெய்யடா. என்ன பண்ணிட்டு இருக்க நீ? என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேக்குறேன். வாய்ப்பு. ஏன்டா வாய் அப்படி போகுது? ஏமா? டேய் இங்க கிழிச்சிட்டா பாரு. எப்பவும் கிழிச்சிட்டால இந்த ஃபாயில. ஆமா. சரி விடு பரவாயில்ல. பேப்பர் தானே இல்லையா? அழுகாத. ஏன் அழுகுற? முட்டாள. அதான் ஏமான்னு சொன்ன உடனே அழுதுருவான். அதனால தான் ஏமான்னு கேட்டேன். விடு. ஐயோ. இந்தாடா. அவன் துக்கம் தொண்டை அடிச்சுனா ஏமான்னு கேட்ட உடனே அழுவான். அப்படி கேட்டதுமே அப்புறம் ஏன் கேட்ட நீ? அவன் அழு. இப்போ என்ன அவ்வளவு பேர் சரி நடந்துச்சு? ஏன்டா கிழிச்சிட்டா கேட்டேன். டக்குனு மூஞ்சி வரைச்சு பாத்தில. என்ன திருப்பி வைக்கவா போறேன் கனிஃபுக்கு? பயம் வந்துருச்சு. சத்தமா பேசினா நீ பயந்துருவியா? நீ ஏன் சத்தமா தானடா பேசுவ எப்பவுமே?
சரி. கோழி எல்லாம் வந்து வெளியே வந்துட போகுதுடா சரி டேய். தண்ணி கூட உனக்கு கொஞ்சம் தண்ணி இல்லையே. குடிச்சா எல்லாம் சரியாயிடும் இல்லையா தண்ணி காடு கோழி எல்லாம் வெளியே வந்துட போகுது அழுகாத மூக்குல கோழி வருது பாரு. சரி ஃபாரஸ்ட் போக வேணாம் முத்து அழுதுனால ஃபாரஸ்ட் கேன்சல். ஃபாரஸ்ட் கேன்சல். ஓகே முத்துக்கு 5000 கார்த்தி மாமாக்கு 5000. அவை கை முத்து ஷேர் பண்ணிக்கலாமா நம்ம? முத்து ஷேர் பண்ணிக்கலாமா? ஏதோ சொல்லிட போறான் அவன் பேசாம இருந்துருங்க. கோவமா இருக்கா? ஓகே ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிச்சது வந்துட்டு கார்த்தி தான். அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். எல்லாம் சாப்பிட்டு லைம் டீ எல்லாம் குடிச்சு வயிறு பார்த்தீங்க அப்படின்னா இப்போதான் ஓரளவுக்கு செட் ஆகிருக்கு. கையில் காசு இருக்குது 10,000 இருக்குது. நம்ம முத்து வந்துட்டு சொன்ன மாதிரி ஓரளவுக்கு சிக்கன் சாப்பிட்டுட்டான். அதனால் வந்துட்டு முத்துக்கு வந்துட்டு 3000. 1 2 3 ஓகேவா. பேலன்ஸ் இருக்குது 7000. 1 2 3 4 5 6 7 பேலன்ஸ் இருக்கிற 7000 பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக்கு நம்ம போய் கொடுத்துடலாம். ஓகேவா. ஓகே அப்போ நம்ம ப்ரைஸ் கொடுக்க வேண்டியது நேரம் வந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக்கு 7000. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் 7000. 7,000 ஆமா 7000. நான் கூட விளையாட்டுக்கு தான் சொல்றீங்கன்னு நினைச்சேன். சீரியஸா தான். சரி ஓகே. இது 3000 நம்ம முத்துக்கு 3000 rupees நம்ம முத்து நம்ம 2 வின் பண்ணிட்டோம். சூப்பர் சூப்பர். ஸோ கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு இந்த சிக்கன் சாப்பிட்ட வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபியூச்சர்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கூட சேர்ந்து நம்ம பிளான் பண்ணுவோம். ஃபியூச்சர்ல சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நம்ம சேர்ந்து பிளான் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல எப்படி பண்ணலாம், எங்க பண்ணலாம் எல்லாத்தையும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிளான் பண்ணுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். டாடா பை. See you. Bye. பார்க்க வேண்டியதானே.